Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா யூஸ்ஃபுல்லாக ஜாலியான டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா நம்ம மொபைலில் ரிங்டோன்ஸ் செட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த ரிங்டோன்ஸ் பார்த்திங்கன்னா மொபைல்லே இருக்கிற ரிங்டோன்ஸ் வைப்போம், இல்லைன்னா சாங்ஸோட ரிங்டோன்ஸ் வைப்போம். சரிங்களா, இப்போ ஒரு சேஞ்சுக்கு நம்மளோட வாய்ஸையே ரிங்டோனாக செட் பண்ணலாம். அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எப்படின்னா, இப்போ நம்ம மொபைலில் பார்த்திங்கன்னா டூல்ஸுன்ற ஒரு ஐக்கான் இருக்குது இல்லைங்களா, அதில் போயிட்டு ரெக்கார்டிங் ஆப்ஷன் போங்க. ரெக்கார்டிங் போயிட்டு அதில் ரெக்கார்ட் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பேசுகிறோமோ இல்லை என்ன மாதிரி நம்ம ஒரு டைலாக் ரெடி பண்ணிப்போம் இல்லைங்களா, அதை பேசி அதில் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணுறோம். இப்போ வந்து ஓகே கொடுக்குறோம். இப்போ கேலரியில் போயிட்டு இப்போது இதே நேமில் வேணால் வேறு நேம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன ரீநேம் பண்ணலாம். ரீநேம் பார்த்தீங்கன்னா கொடுத்தாச்சு. இப்போது இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு சென்டு கொடுங்க. சென்டு கொடுத்தீங்கன்னா சேவ் டு ட்ரைவுக்கு போகணும். இந்த ஃபோல்டர் இப்போது சேவ் டு ட்ரைவ் போச்சா, இங்கே சேவ் கொடுக்கணும். இப்போ திரும்ப பேக் போயிடுங்க. ஃபுல்லாக பேக் போயிட்டிங்கன்னா இப்போ ட்ரைவ் போங்க. ட்ரைவில் போயிட்டு ட்ரைவை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ இங்கே டிசேபிள் ஆகிருக்குங்க இல்லைங்களா, இதை வந்து அப்லோட் கொடுங்க. அப்லோட் ஆகிட்டுருக்கு. இப்போது அப்லோட் ஆயிடுச்சு. இப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா டவுன்லோட், இட் வில் பி டவுன்லோட் வந்துருச்சு. இப்போ திரும்ப பேக் போங்க. போயிட்டு இங்கே ராக்கெட் பிளேயர் இருக்கு இல்லையா, மியூசிக் பிளேயர், ராக்கெட் பிளேயர், எல்லோரும் ஒவ்வொரு மாதிரி ஆப்ஷன் வச்சுருப்பாங்க. இப்போ நான் ராக்கெட் பிளேயர் வச்சுருக்கேன். அதை ப்ரெஸ் பண்ணேன்னா இப்போ அங்கே பேசி ரெக்கார்ட் பண்ணதை வந்து கனெக்ட் ஆகிட்டு MP3 இங்கே வரும். இதை வந்துருச்சு பாரு. இப்போ இதை ப்ளே பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பேசுகிறோமோ இல்லை என்ன இப்போ ப்ளே ஆகுது பாருங்கள். ப்ளே ஆகுதா? இப்போ என்ன பண்ணணும், இந்த 3 டாட் இருக்கு இல்லைங்களா, அதை ப்ரெஸ் பண்ணினீங்கன்னா இங்கே ரிங் டோன்ஸ் இருக்குது இல்லைங்களா, இங்கே ரிங் டோன்ஸ்னு இருக்கிறது அதை ப்ரெஸ் பண்ணால் இப்போ இங்கே பிகினிங் இதை ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணால் இப்போ நம்மளோட இந்த பேசினது ரிங் டோனாக செட் ஆகிடுச்சு. அவ்வளோதான். பேக் போயிடணும். பேக் போயிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கால் பண்ணுறச்சு நம்ம இப்போ என்ன ரெக்கார்ட் பண்ணணுமோ அது ப்ளே ஆகும். சரிங்களா, இது மாதிரி இந்த ஃபார்மேட்டில் தான் பண்ணணும். நீங்கள் எல்லாருமே இதை வந்து இது மாதிரி ஃபார்மேட்டில் பண்ணி உங்கள் மொபைலுக்கு ரிங்டோன் செட் பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும், ஒரு ஃபன்னாகவும் இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்களா, கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ஃபீட்பேக் தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த டாப்பிக்கோட முடிக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான டாப்பிக்கோட நாம் மீட் பண்ணலாம். ஓகே, தேங்க்யூ, பாய்.